ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டே மினி விளாக் பார்க்கலாமா? என்னடா இது தோசைக்கல் ஏதோ பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? முந்தின நாள் பிரியாணியை அடுத்த நாள் சூடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி முந்தின நாள் பிரியாணியை அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அதுலேயும் ஒரு புது வழியை கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டு சூடு பண்ணி சாப்பிட்றது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பேனில் தான் இப்படி போட்டு சூடு பண்ணிட்டு இருந்தேன். டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, தோசைக்கல்ல போட்டு சூடு பண்ணி பார்க்கலாம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, தோசைக்கல்ல சூடு பண்ணி சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நேரம் சூடுமே நிற்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு இன்னைக்கு பூத்த பூக்களை எல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. ரோஸ் செடி வாங்கி வச்சா வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறதா நிறையா பேர்த்தோட பிரச்சனை. எந்தெந்த ரோஸ் செடி வாங்கி வச்சா நல்லா வரும்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன். 7 days ரோஸு, காஷ்மீரி ரோஸ், பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸ் இதெல்லாம் பராமரிக்கவே தேவையில்லை. நல்லா பூத்து குலுங்கும் எல்லா நாளுமே. ஊட்டி ரோஸ், பெங்களூர் ரோஸ் இதெல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம பராமரிக்க வேண்டியது வரும். இந்த மாதிரியான ரோஸ் எல்லாம் வாங்கும்போது தண்ணி மட்டும் கொடுத்தா போதும், அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். அப்பப்போ பூச்சி மருந்து மட்டும் தெளிச்சுக்குவேன். அப்படியே இன்னைக்கு மீசோல ஒரு கிச்சனுக்கு ஒரு பொருள் வாங்கியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் பார்த்தலாம். ரொம்ப நாளாக காட்டில் போட்டு வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த செராமிக் கட்லரி ஸ்டாண்ட் தான் வாங்கியிருக்கேன். ரீசன்ட் டேஸாக இந்த மாதிரியான பொருட்களுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிட்டேனே சொல்லலாம். இந்த கிளாஸு, செராமிக்கு, இந்த உட்டனில் வர பாத்திரம் இதுக்கெல்லாம் ரீசன்ட் டேஸாக ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லலாம். பேஸ்கெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. செராமிக் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 388. இது நான் மீஷோவில் வாங்கினேன். ரொம்ப நாளாக காட்டில் போட்டு வச்சுட்டே இருந்தேன். கிச்சன் எல்லாம் கொஞ்சம் மேக் ஓவர் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. வாங்கின பொருள் எல்லாத்தையும் மேக் ஓவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு வீடியோவை போடுறேன். தேங்க்யூ.